அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம் அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மகா கந்த சஷ்டி பெருவிழா சூரசம்மாரம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளைய தினம் ஒரு நாள் ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முறைகள் மற்றும் வீட்டில் பூஜை செய்ய வேண்டிய முறைகளை பற்றி இந்த பதிவில் நாம் விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாக கந்த சஷ்டி 6 நாட்கள் ஒரு பொழுது இருந்து வழிபாடு செய்வது வழக்கம். அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு பொழுது இருந்து வழிபாடு செய்தாலும் நமக்கு அந்த புண்ணியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். நாளைய தினம் ஒரு நாள் மட்டும் ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் நிர்ஜலமாக இருக்க போகிறீங்களா அல்லது பால் பழம் சாப்பிட்டு இருக்க போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. அதாவது நிர்ஜலம் அப்படின்னு சொல்லும்போது வெறும் தண்ணி மட்டும், தண்ணீர் கூட சிலர் குடிக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த ஆத்மா கூட தெய்வத்தின் சொரூபம் அப்படின்றதுனால தண்ணீர் குடித்து கொள்வது ரொம்பவே சிறந்தது. அதனால் தண்ணீர் மட்டும் குடித்து நாளைய தினம் ஒரு பொழுது இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பால் பழம் சாப்பிட்டு ஒரு பொழுது இருக்கலாம். இதில் பூர்ண உபவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுத்தமாக எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணீர் மட்டுமே சாப்பிட்டு நட்சத்திரங்கள் வந்த பிறகு சுவாமிக்கு பூஜையெல்லாம் செய்துட்டு படையல் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியமெல்லாம் படைத்த பிறகு அந்த நைவேத்தியத்தையே சாப்பிடுகின்ற வழக்கமும் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மாதிரியான விரதத்தை கடைபிடிக்க போகிறீங்க அப்படின்றத தீர்மானம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானினுடைய படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து ஒரு மனை வச்சு மனைக்கு மேலே முருகப்பெருமானை வச்சு வேல் கண்டிப்பாக எல்லார் வீட்டிலேயும் இன்றைய காலகட்டங்களில் இருக்குது. வேலுக்கு அபிஷேகம் செய்து பால் அபிஷேகம் பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து முடித்த பிறகு நீங்கள் தூப தீப ஹாரதி எல்லாம் காட்டிய பிறகு கந்த சஷ்டி கவச்சத்தையும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அடுத்து காலையில் கோவிலுக்கு சென்று கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். மதியம் சாப்பிடக்கூடாது. மாலை நேரத்தில் மறுபடியும் குளிச்சுட்டு சமையல் செய்து முருகருக்கு படைத்த பிறகு அதை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நாளைய தினம் ஒரு நாள் மட்டும் மகா கந்த சஷ்டி விரதத்தை இருப்பது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரி நாம ஒரு பொழுது இருக்கும்போது முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். 6 படை வீடுகளில் ஏதோ ஒரு படை வீட்டிற்கு சென்று முருகப்பெருமானை அங்கு தரிசனம் செய்துவிட்டு வருவது கூட மிகவும் சிறந்தது. அப்படி உங்களுக்கு 6 படை வீடுகளுக்கு போக முடிகின்ற வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நாம இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முருகன் சன்னிதானத்திற்கு சென்று அங்கு அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்திற்கு நம்மால் இயன்ற பொருட்களை வாங்கி தருவது சிறந்தது. அதில் முக்கியமாக பால் வாங்கி தருவது, தயிர் வாங்கி தருவது மிகவும் சிறப்பானது. அதை நாளைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. நாளைய தினம் கோவிலிலும் சரி வீட்டிலும் சரி 6 விளக்குகள், அதுவும் நெய் விளக்குகளை ஏற்றுவது சிறந்தது. புதிய அகல் வாங்கி அதில் தான் நாளைய தினம் ஏற்றணும். அடுத்து மாவிளக்கு கூட நாளைய தினம் நாம் போடுவது ரொம்பவே சிறந்தது. இது வீட்டிலேயே நாம் மாவிளக்கு தயார் பண்ணலாம். பச்சரிசியை கழுவி காய வச்சு ஆறிய பிறகு மிக்சியிலேயே உடைச்சி அதில் வெல்லம் கலந்து அதை நாம் மாவிளக்காக வச்சு நடுவில் ஒரு நெய் விட்டு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யும்போது வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷம், நிம்மதி, சாந்தம் என்பது ஏற்படும் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. அதனால் இந்த மாதிரி மாவிளக்கு செய்வது சிறந்தது. வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் உடைத்து முருகப்பெருமானுக்கு நாம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வது சிறந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கந்த சஷ்டி கவச்சம், கந்த குரு கவச்சம் இவற்றை நாளைய தினம் பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. முடிந்தவரை நாளைய தினம் முருகா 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 என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டு இருப்பது ரொம்பவே சிறந்தது. இதனால் நமக்கு ஆத்ம சுத்தி ஏற்பட்டு ஆத்ம பலம் என்பது பெருகும். நாம் நம்பிக்கையோடு இருக்க முடியும். எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சக்தியை முருகப்பெருமான் நமக்கு ஏற்பாடு செய்து
தருவார். வீடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நாளைய தினம் முருகப்பெருமானிடத்தில் பக்தியோடு வேண்டி அவருக்கு அந்த 6 தீபங்களை ஏற்றுங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் கந்தசஷ்டி வருவதற்கு உள்ளாக வீடு கட்டுகின்ற வாய்ப்பை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி குழந்தை பேரு வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ரொம்ப மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தயிரை வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக குழந்தை பேரு என்பது உண்டாகும். அடுத்து தோல் வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் சந்தனத்தை வாங்கி கொடுத்து அபிஷேகத்திற்கு வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அந்த தோல் வியாதிகள் என்பது நீங்கும். கண் சம்பந்தப்பட்ட வியாதி, மூக்கு சம்பந்தப்பட்ட வியாதி, காது சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் அபிஷேக பொருட்களில் நிச்சயமாக தேனை வாங்கி தந்து முருகப்பெருமானிடத்தில் மனமு வேண்டி நீங்கள் வேண்டும்போது நிச்சயமாக இந்த வியாதிகளிலிருந்து விமுக்தி என்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக நாளைய தினம் ஆலய தரிசனம் செய்வது சிறந்தது. இந்த 5 நாளும் நீங்கள் ஆலயம் செல்லலை, கோவிலுக்கு போய் விளக்கு ஏற்ற முடியல, உபவாசம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நாளைய தினம் நிச்சயமாக காலை மற்றும் மாலை முடியல அப்படின்னா ஏதோ ஒரு வேளை சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறந்தது. சஷ்டி ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் நிச்சயமாக அன்னதானத்தை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நாளைய தினம்தான் சூரசம்ஹார பெருவிழா என்பது நடக்கும். அதனால் அந்த பெருவிழாவில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது ரொம்பவே சிறந்தது. நாளைய மறுநாள் திருக்கல்யாணம் என்பது நடக்கும். அதனால் திருமணம் வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு அந்த காட்சியை கண்குளிர பார்ப்பது நிச்சயமாக திருமண யோகத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் நாளைய தினம் மகா கந்த சஷ்டி விரதத்தை நிச்சயமாக அனைவருமே அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். கடன் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானை நாளைய தினம் மனம் உருகி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனையில் இருந்து வெளியில் வரலாம், அதில் சந்தேகமே கிடையாது. அது நகை கடனாக இருந்தாலும், தனிநபர் கடனாக இருந்தாலும், பேங்க்ல கடனாக இருந்தாலும், எந்த கடனாக இருந்தாலும் அதை முருகப்பெருமானினுடைய அந்த பாதகமலத்தில் சமர்ப்பணம் செய்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த கடன் என்பது நிவர்த்தியாகும், அதில் சந்தேகமே கிடையாது. நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய தகவல்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.